பின்னாடியா? இதெல்லாம் சும்மா இது. கீழே கொடு. கீழே இந்தியா இந்தியா. சார்ஜ் 68 இருக்கு. பரவாயில்ல. பழசு சரி இருக்கு. இங்கே அங்கே கொடு. அப்புறமா கொடுத்துக்கலாம். ஸ்கிப் பண்ணிட்டு வா. இல்லைன்னா என் ஒய்ஃபைல கனெக்ட் பண்ணிக்கலாம். எதுக்கு வைஃபை கட் கொடுக்கணும்ல? வைஃபை கேட்குதா? கனெக்ட் ஆகும். ஃபோன் ரீஸ்டார்ட் ஆகிடுது. அவ்வளோதான். தேங்க்யூ ஃபார் மை வாட்ச் வீடியோ. சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் அண்ட்